உங்களுக்கு உங்கள் நாத்தனாருக்கு என்ன சண்டை யோசிச்சு பாருங்க. there is a warrior called நாத்தனார் at every home. மாமியார் பிரச்சனைலாம் இப்போ முடிஞ்சு போச்சு, அது ஓல்டு எபிசோட். இப்போலாம் ஒன்லி நாத்தனார் ப்ராப்ளம். ஓகே, இந்த பிள்ளைங்களாம் அம்மாக்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. இந்த பிள்ளைங்க கொண்டுக்கிட்டு போயிடுவாளுவா, இருக்கிறதையும் கூட அத்துக்கிட்டு போயிடும், பயலுகளும் முழுக்க முழுக்க அந்த பக்கமாக போயிடுறானுங்க. அதனால் அனுசரித்த மேனிக்கு இருந்துக்குவோம். நாம கொஞ்சம் மருமகளோடு அனுசரணையாக இருந்தால் தான் மகனோடு சேர்ந்து இருக்க முடியும் அப்படின்னு அம்மாக்களுக்கு பயம் வந்துருச்சு. நாத்தனார்களுக்கு அந்த பயம் இல்லை. அவங்க தான் திரும்ப நம்ம இன்னொரு வீட்டுக்கு போயிடறாங்களே, என்ன இருந்தாலும் அண்ணங்கார அவங்க தான் இப்போ சண்டைக்கு வராங்க. உங்க கூட உங்களுக்கு ரொம்ப தெரியுமா, எங்கள் அண்ணனுக்கு இது பிடிக்காது, எங்கள் அண்ணனுக்கு எல்லோ சாரியே பிடிக்காது, அதை கட்டிக்கிட்டு வாரீங்களே, இத்தனைக்கு எல்லோ சாரி எடுத்து காட்டி எங்கள் இதை கட்டிக்கிட்டு வரட்டுமா நீங்கள் கேட்டு அந்த ஆள் அதை பார்க்காமலே ஊன்னு சொல்லுவான். நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், நீங்கள் என்னைக்காவது உன்னை காட்டி இதை கட்டிட்டு வருமானு கேட்கல, நோ சொல்லியிருக்காருன்னு கவனிங்க. இது வேண்டான்னு சொல்லவே மாட்டார். ஏன்னா வேண்டான்னு சொன்னாலும் நீங்கள் அதை தான் கட்ட போறீங்க. It is going to be your choice. Nothing wrong about it. ரைட்டா? அப்போ we are trying to please someone in life. புரிதலின் வழியாக யாரையா ப்ளீஸ் பண்ண பார்த்துக்கிட்டே இருக்கும். அவருக்கு இது பிடிச்சிருக்கா செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அது ஒரு டார்ச்சரஸ் ப்ராசஸ். நீங்கள் சொன்னீங்களே இப்போ 2K கிட்ஸ் எல்லாம் ரொம்ப கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் அவங்க கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு எஃபர்ட் எடுத்துகிட்டே இருக்குது. என்னுடைய லைஃபோட பெரிய பகுதியை தின்னு கழிக்குது. ஒரு இது புரிஞ்சிருக்குமோ, இன்னைக்கு நான் செஞ்சு கொடுத்த தக்காளி தொக்கு இந்த ஆளுக்கு பிடிச்சிருக்குமா, விரும்பி தான் அவர் இதை ஃபேக்ட்ரியில் வச்சு சாப்பிட்டுப்பாரா, சாப்பிட்டுக்க மாட்டாரா, அந்த ஆள் அதை திறந்தே பார்க்காம குப்பனால போய் பிரியாணி தின்ன விவகாரம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. லைஃப் இஸ் ஸோ சிம்பிள், டோன்ட் ட்ரை டு காம்ப்ளிகேட் இட். அவருக்கு நீங்கள் தக்காளி தொக்கு வச்சுங்கிற கதையே தெரியாது. ரைட்டா? நீங்கள் அதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க. பிகாஸ் யூ ஆர் ப்ளீசிங் பர்சன்ஸ், ப்ளீசிங் பீப்புள், அப்சஸிங் வித் பீப்புள், பிகாஸ் யூ ஆர் ட்ரைங் டு அண்டர்ஸ்டாண்ட். இது குழந்தை விஷயத்துலையும் இப்படி தான் இருக்கு. குழந்தைங்களை ரொம்ப புரிஞ்சுக்க முயற்சிக்கிறீங்க. இந்த பிள்ளைகள் உங்களுடைய காலம் முழுக்க இருக்கும்னு நினைக்கிறீங்க. 5-6 பிள்ளை பத்தப்ப இந்த எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாக்கெல்லாம் ஜாலியாக தெரிஞ்சாங்க. அவர் கூட சார் சொன்னார்ல, இது போக எங்கள் தாத்தா வேலைக்கும் போனார். அது மாதிரி 7-8 பிள்ளை பத்தப்ப எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்பாக்களுக்கு பயம் இல்லை, அம்மாக்களுக்கு பயம் இல்லை, குடும்பத்தில் எந்த பயமும் இல்லை. வி நெவர் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் ஓன் கிட்ஸ். அப்பாக்கள் ரொம்ப அசம்பந்தமாக இதை பேசுவார்கள். நமக்கு இன்னைக்கு பேச்சுப்படி பார்த்தா அது அப்பாக்கள் பொறுப்பில்லாதவர்களாக இருந்ததை போல தோன்றும். இல்லை, அப்பாக்கள் நம்பிக்கையோடு இருந்தார்கள். நம்பிக்கை இருக்கிற இடத்துல தேவையில்லாமல் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. புரிஞ்சுக்க முயற்சிக்கிறப்ப நீங்கள் ஈகோயிஸ்டிக்காக மாறிக்கிட்டே இருக்கீங்க. இவன் மூத்த பையன் 10ஆம் கிளாஸ் படிக்கிறான்னு சொல்லுவார் கரெக்டாக. இவன் 2வது 8ஆம் கிளாஸ் படிக்கிறான், கொஞ்சம் சுட்டி, அவ்வளோதான். அப்பாவுக்கு 2 பிள்ளைகளை பற்றி இவ்வளோ தான் தெரியும். 3வது பையனை பற்றி சொல்லலை. இவன் 6ஆம் கிளாஸ் படிக்கிறான், இதான் நல்லா படிக்கிறான் போல் இருக்கு, புக்கவும் கைமா தான் தெரிகிறான் எப்போ பார்த்தாலும். இவன் அம்மாவுடைய சுற்றினா அவன் 4வது பையன், அது என்னன்னே தெரியல, அங்கேயே அடுப்பல்லே கிடக்கிறான். இந்த 5வது பிள்ளை ஏன்ப்பா நீ படிக்கிற அப்படிம்பார். அடுத்து 6வது இவன் பேர் குழம்பிடும், 6வது பிள்ளை பேர் இதுவான், 7வது பிள்ளை பேர் அது, 8வது இவன் ரவுடி பையங்க, வாத்தியார் அடிப்பான். 9வது இவன் என்ன போறானே தெரியல, என் சொத்தை அழிப்பான் பார். 9 பிள்ளையும் 9 மாதிரி அப்பாவால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு டெம்ப்ளேட் அவர் ஃபிக்ஸ் பண்ணவே கிடையாது. என் பிள்ளை அசகாய சூரனாக இருக்க வேண்டும் என்று தந்தைகள் நினைக்கவில்லை. அவர்கள் பிள்ளைகளாக இருந்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். இப்போ பிரச்சனை எங்கன்னா, நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். வாழ்க்கை எனக்கு இது வழியாக புரிந்து விட்டது, ஒரு பிள்ளைக்கான ப்ளூ பிரிண்ட் என்னால் உருவாக்கிட முடியும். நீங்கள் அந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணி, யூ கான்ட் கிரியேட் அ ப்ளூ பிரிண்ட். ஈவன் காட் டசன்ட் ஹேவ் a ப்ளூ பிரிண்ட். இந்த வாழ்க்கை எந்த இடத்துல வந்து நிற்கும் என்று யாரிடமும் ப்ளூ பிரிண்ட் இல்லை. அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் நம்ம எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இது நமக்கு புரியவே இல்லை, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. யூ ஆர் கோயிங் டு ஃபெயில். அப்புறம் அது ரொம்ப டார்ச்சரஸ் ப்ராசஸ். நான் சொன்ன மாதிரி ஒரு மனுஷனை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது டார்ச்சரஸ் ப்ராசஸ் மாதிரி, ஒரு ஃபியூச்சரை டிசைட் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப டார்ச்சரஸ் ப்ராசஸ். இப்போ உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிறது 2022 அப்படின்னு வச்சுக்கலேன், இன்னைய தேதிக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட படிப்பு பிரபலமான படிப்பு என்று நீங்கள் நம்புவீர்கள், அந்த படிப்பில் கொண்டு சேர்த்து விடுவீங்க. 5 வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும். உங்கள்கிட்ட ப்ளூ பிரிண்டே கிடையாது. அப்போ அவனுக்கு எது பிடிக்குதோ, நான் நினைச்சபடியான ஒரு வாழ்க்கை என்னால் வாழவே முடியவில்லைன்னு இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்கள்லாம் சொல்றாங்கல்ல. ஏன் அப்படின்னா அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு விவகாரம் நமக்கு தெரியாது. நாம என்ன நினைச்சுக்கிறோமா, நம்ம குடும்பத்தில் எவனாவது இன்ஜினியர் இருந்தால் பூரா பையன் இன்ஜினியர் ஆக்கடா, நம்ம குடும்பத்தில் எவனாவது டாக்டர் இருந்தால் எல்லாரும் டாக்டர் ஆக்கடா. நமக்கு தெரிஞ்ச 2 கனவு தான், டாக்டர், இன்ஜினியர். ரைட்டா? 90களில் பிறந்த இங்கே பல பேருக்கு 2 கனவு தான் இருக்கும் பெரும்பாலும். ஒன்று டாக்டர் ஆகுது, இன்னொன்று இன்ஜினியர் ஆகுது. இன்னைக்கு என்னென்னமோ ஆகலாம். இன்னைக்கு எக்கச்சக்கமாக படிக்கிறாங்க, என்ன இருக்கு என்ன இல்லைன்னு நமக்கு தெரியல. அப்போ we are trying to give a blueprint. பிள்ளைகள் மீது அப்சஸ்டாகவே இருக்கும். இந்த ஒத்த பிள்ளை 2 பிள்ளை, இப்போ சமீபத்தில் கூட நீயா நானால ஒரு பிள்ளைக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்கன்னு கேட்டால், பிள்ளையை தொடக்கூடாதுங்கிறாங்க, கிட்ட வரக்கூடாதுங்கிறாங்க, முத்தம் கொடுக்கக்கூடாது, சாப்பாடு கொடுக்கக்கூடாது, ஸ்நாக்ஸ் கொடுக்கக்கூடாது. பேசாமல் பெற்று ஃப்ரிட்ஜிலே வச்சிட வேண்டியதானே. வச்சு எடுத்து கொண்டு ஸ்கூலில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திறந்து ஊட்டி விட்டு பிள்ளையை வளர்க்க பார்க்குறீங்க. பிகாஸ் என் பிள்ளை எனக்கு புரியும், என் பிள்ளைக்கு எப்போ என்ன வேணும்னு எனக்கு தான் தெரியும். அந்த பிள்ளை 16 வயசில் அது பாட்டுக்கு ஏதோ ஒரு வேலையை பார்க்கும், உங்களுக்கு அப்போ அதை புரியாது. அப்போ உங்களுக்கு வயிற்றுச்சலாக இருக்கும், என் பிள்ளை எனக்கு புரியலையா, நான் ஒரு நல்ல மம்மியா. செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ அம்மாக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய 30 வயதில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் எல்லாரும் மனசார சொல்லுங்க, எவ்வளவு தடவை உங்கள் மனசில் கை வச்சு நான் ஒரு நல்ல அம்மாவா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்ல மனைவியா இல்லையான்னு கூட நீங்கள் கேட்குறது இல்லை, இப்போ தேவையும் இல்லை. ரைட்டா? ஆனால் நல்ல அம்மாவா இல்லையான்னு எதா இருக்கு, ஏன் கில்ட் ஆகணும்னா என் பிள்ளைக்கு நான் பெஸ்ட்டை கொடுத்துருக்கலான்னு நினைக்கிறீங்க. டோன்ட் ட்ரை டு கிவ் த பெஸ்ட் டு யுவர் கிட். டோன்ட் ட்ரை டு கிவ் த பெஸ்ட் டு யுவர் கிட். ஆஃப்டர் ஆல் யூ ஆர் ஜஸ்ட் அ பேரண்ட்.
என்ன தம்பி இப்படி கடுப்பேத்துறீங்க, நாங்கள் ஜஸ்ட் பேரண்டிங். ஆமாம், அவ்வளோதான். இந்த பிள்ளைகள் உங்கள் மூலமாக இந்த பூமிக்கு வந்தவர்கள் என்று உங்களுக்காக வந்தவர்கள். அவர்களுக்கு 1008 வேலை இருக்கு. நாம் என்ன பண்ணுறோம், பிள்ளையை புரிஞ்சுக்க பார்க்குறோம், பிள்ளையோட ஃபியூச்சரை டிசைட் பண்ண முடியும்னு பார்க்குறோம். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம நினச்சபடி பார்க்குறோம். இப்போவே இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், 2ஆம் கிளாஸ்ல என்னுடைய கையெழுத்தை திருத்தமாக மாற்ற வேண்டும், 3ஆம் கிளாஸ்ல இது சொல்லி கொடுத்துணும், 10ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கிறதுக்குள்ள பிள்ளைங்க என்னென்ன நீங்கள் படிச்சிருந்து மட்டும் பார்த்துருங்க. ஃபோனட்டிக்ஸ் படிக்கிறீங்களா, ஜூடோ, கராத்தே, சிலம்பம், என்னென்ன உண்டோ எல்லாம் அம்புட்டு எங்க திரு. கடைசியில் 10th போய் வீதி எதுவும் தெரியவும் தெரியாது, பேன் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ், இந்த மாஸ்டர் ஆஃப் நன் அப்படிங்கிற மாதிரி. காரணம், பிள்ளைங்களை ரொம்ப அப்சஸ் ஆகிட்டு இருக்கீங்க. பிள்ளைங்களை கைப்பிடிக்கலே வச்சுன்னா அந்த பிள்ளைகள் நன்றாக வளரும் நினைக்கிறீங்க. கிடையாது. பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கவே முடியாது, பிள்ளைகள் வளரும். பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கவே முடியாது, பிள்ளைகள் தானாத்தான் வளரும். தானா வளர்ந்தா தான் மரம், நீங்களா வளர்த்தா குரோட்டன் செடி. தொட்டியில வச்சு வீட்டிலே வச்சுக்க வேண்டியதான். அவனால நாட்டுக்கு புண்ணியம்ல, வீட்டுக்கு புண்ணியம்ல. வளரட்டும், லெட் தம் கோ, போகட்டும், 4 இடத்துல விழுகட்டும், முட்டியில் அடிபடட்டும், மூக்கில் ஸ்ராய்ப்பு விழுகட்டும், பக்கத்து வீட்டுக்கார சப்புன்னு அறியட்டும், ஏன்னு தெரியட்டும், அவனுங்களுக்குள்ளே பேசி அவனுங்களே சமாதான உடன்படிக்கைக்கு வரட்டும், அவர்களாகவே வரட்டும், அவனே பழகட்டும், அவனே பேசட்டும், அவனே புழங்கட்டும். நீங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸை ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க, நீங்களே யாரோட பழகணும் முடிவெடுத்துறீங்க, எந்த சொந்தக்காரனோட பழகணும் பழகக்கூடாது நீங்களே முடிவெடுத்துறீங்க. ஹூ ஆர் யூ டு டிசைட் அ ஃபியூச்சர் ஆஃப் அ கிட்? அவர்கள் இந்த உலகத்திற்கானவர்கள், இந்த சமூகத்திற்கானவர்கள். நீங்கள் எப்படி தீர்மானிக்க முடியும்? அப்சசிங் கிட்ஸ். பிள்ளையை கையோட வச்சுக்கணும், அதுவும் ஆம்பளை பிள்ளைங்களை கையோட வச்சுக்கலாம். அம்மாக்களுக்கு அவ்வளோ பெரிய பேரானந்தம். இவ்வளவு காலகட்டத்திற்கு பிறகும், கல்வி அறிவி வளர்ந்த பிறகும், சமூக மாற்றங்கள் ஏற்பட்ட பிறகும் கூட அம்மாக்கள் இன்னும் என்ன நம்புறீங்க? எதிர்காலத்திலே என் கணவருக்கு பின்னால் என் ஆண் பிள்ளை தான் என்னை காப்பாற்றும் என்று இன்னமும் கூட நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு அப்படி சொல்றேன், நான் மீடியாவில் இருக்கிறேன், நல்லது கெட்டது பார்க்குறேன். குறைஞ்சபட்சம் என்னுடைய நிகழ்ச்சி அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. மக்களோடு கலந்து பழகுவதற்கான ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்தி வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலேருந்தே நான் சொல்றேன், இன்னைக்கு அம்மா அப்பா வச்சு பார்த்துக்கிற ஆம்பளை பிள்ளைகளோட அம்மா அப்பா வச்சு பார்த்துக்கிற பொம்பளை பிள்ளைய தான் அதிகம். அதுங்களுக்கு தான் அந்த வாய்ப்பும் இருக்கு, ரைட்டா? அதுங்களுக்கு தான் அந்த வாய்ப்பும் இருக்குது. இப்போ பசங்களுக்கு அந்த வாய்ப்பும் கொடுக்கறது இல்லை. தனி கொடுத்தணும்ங்கிறாங்க, தனி கொடுத்தணும் வராங்க. எந்த தனி கொடுத்தனமா? அது பையன் வீட்டுக்கு பக்கத்தில் போயிருக்காங்களா பார்த்துறீங்களா? எல்லா தனி கொடுத்தனமும் அம்மா இருக்கும் தெரு, அம்மா இருக்கும் அப்பார்ட்மெண்ட், முன்பக்க வீடு அம்மா வீடு, பின்பக்க வீடு. இது என்னடா தனி கொடுத்தனம்? எந்த ஒரு லாஜிக் கிடையாது. சம்பந்தம் இல்லாமல் நீங்க தனியாக போய் குடும்பம் நடத்தினா பரவாயில்லைங்களா? அம்மா வீட்டுக்கு அருகில் செல்வதற்கு போய் தனி கொடுத்தனம் என்று என்றைக்கு நீங்கள் கண்டுபிடித்தீர்களோ அன்றைக்கே நீங்கள் முடிவு செய்யுங்கள். அடுப்படியில் வைத்து வளர்ப்பதால் ஆண் பிள்ளை உங்களோடு இருக்கும் என்று நீங்கள் நம்பவே நம்பாதீர்கள். அந்த படகு உங்களுக்கு சொந்தம் இல்லை, உங்க மருமக கொண்டுட்டு போயிடுவா. இது ஒரு நம்பிக்கை. இந்த பிள்ளை என்னை காப்பாற்றும், எனக்கு வாழ்க்கையை புரிஞ்சிருக்கு, இப்படி ஒரு ஆம்பளை பிள்ளையை நான் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துட்டேன்னா அவன் என்னை பக்காவா பண்ணிடுவான். இது எவ்வளவு பெரிய ஆபத்துகளை உண்டாக்குகிறது உங்களுக்கு புரியல. வீட்டுக்குள்ள 2 பிள்ளை வளர்ந்தா, ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் எல்லாம் என்ன சஜஸ்ட் பண்றாங்க? அதுக்கு துணையா ஒரு பிள்ளை வேணாமாப்பா, நாளைக்கு அண்ணன் தங்கச்சின்னு ஒரு ஆள் இருக்கணும், அண்ணன் தம்பின்னு ஒருத்தங்க இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும்ல. இன்னைக்கு உனக்கு இருக்கான் ஒரு அண்ணன் இருக்கான், ஒரு தம்பி இருக்கான். அப்பெல்லாம் நம்ம மைண்ட்ல பேசிப்போம். இருந்தவன அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க, அதுக்கு ஒத்த பிள்ளை இருந்தா பெட்டர். இப்ப பிள்ளைங்களே ஒத்த பிள்ளையை ப்ரிஃபர் பண்ணுது. 2வது குழந்தைய பத்தி இப்ப முத பிள்ளைகிட்ட பர்மிஷன் கேட்கறாங்கல்ல, அது கிளீனா சொல்லிடணும், யூ மீ அப்பா, தட்ஸ் ஆல். அதுவே சொல்லிச்சு. இதுக்கு மேல கிராண்ட்மா கிராண்ட் ஃபாதரே சீன்ல இல்ல, யூ மீ அப்பா, தட்ஸ் ஆல். உங்க ஆபீஸ் கேபின்களை போல உங்கள் வீடுகளை நீங்கள் மாற்றி வைத்திருக்கிறீர்கள். ஏன்? அப்சஷன். பிள்ளைங்க எப்போது 24 மணி நேரம் பிள்ளையை பத்தி யோசிக்கிறது, 24/7. இப்ப பிள்ளை ஸ்கூல்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சாப்பிட்டுருக்குமா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுருக்குமா, மத்தியானம் இது சாப்பிட்டுருக்குமா, டைப்பர் என்ன இருக்கும், ஈரமா இருக்குமா, ஆகாதா, டாய்லெட் போயிருப்பானா, போயிருக்க மாட்டானா, சம்பந்தம் இல்லாமல் பிசிக்ஸ் டீச்சருக்கு போனபடி என் பையன் உச்சா போயிட்டானா, பிசிக்ஸ் டீச்சர் வேலை உச்சா போறதை பத்தி கவனிக்கிறதா என்ன? Obsessed with kids to the core. Let them be. Let them face all the consequences. முற்றப்ப அவனே கேட்பான், டீச்சர் உச்சா வருது, உச்சா போயிட்டானா நீங்க 7 தடவை போன் பண்ணுறீங்க, அவன் 7 தடவை எழுந்து உச்சா போறேன் கேட்டுக்கிட்டு இருக்கான். டீச்சர் எதை ஹேண்டில் பண்ணுவாங்க? உங்க போன் ஹேண்டில் பண்ணுவாங்க, அவனை பாத்ரூம் அனுப்பி வைப்பாங்களா? டோன்ட் அப்சஸ் வித் கிட்ஸ். அவங்க நாளைக்கு உங்களை விட்டு போறப்ப நீங்க ரொம்ப தடுமாறி போயிருவீங்க, ரொம்ப பதறுவீங்க, கஷ்டமா இருக்கும். அவன் துரோகி என்று சொல்வீர்கள். பிள்ளைகள் அவ்வளவு மோசமானவர்கள் அல்ல. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அன்பு இல்லை என்றால் நீங்க சொல்லுங்க, நீங்க தேவையில்லாம எக்ஸஸ் அனுபவிக்கிறீங்க. நம்ம மேல இவ்வளவுலாம் வச்சுலாம் பிடிச்சி இருக்கிட்டுலாம் இல்லை, ரொம்ப சாதாரணமா விட்டாங்க. ஒரு பிள்ளை இந்த தெருவுக்கு சொந்தம், இன்னும் சொல்ல போனா சின்ன கிராமம் தான் ஊருக்கு சொந்தம். சித்தப்பா வீட்டில் படுத்து கிடக்கும், எல்லாரும் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறதுக்கு ஒரு ஆண்டி இருப்பாங்க. அந்த ஆண்டிக்கு இங்கிலீஷ் தெரியும், அவங்க வீட்டில் ஒரு கலர் டிவி இருக்கும். ஆஸ்திரேலியா மேட்ச் 5 நாள் லீவ் போட்டு நைட்டெல்லாம் உட்காந்து பார்ப்போம். அவங்களே காஃபிலாம் போட்டு தருவாங்க, அங்கேயே தூங்குவோம். காலைல அவங்களே எழுப்பி விடுவாங்க, அவங்களே எல்லாருக்கும் காஃபி கொடுப்பாங்க, எல்லாத்தையும் அவங்களே அடிப்பாங்க நம்மள. பிள்ளைகளுக்கான உலகத்தை சுருக்குறீங்க. காரணம், நீங்க ரொம்ப பிள்ளையை புரிஞ்சு வச்சுக்கோங்க. என் பிள்ளை எனக்கு தான் தெரியும், என் பிள்ளைக்கு என்ன கொடுத்தா டாய்லெட் ஒழுங்கா போகணும் எனக்கு தான் தெரியும், என் பிள்ளைக்கு உடம்புக்கு எது ஒத்துக்கணும் எனக்கு தான் தெரியும். பிள்ளை கக்கா போறதை பத்திலாம் நீங்க ஏன் கான்சன்ட்ரேட் பண்றீங்க? லெட் தம் கோ ஆன் ஹிஸ் ஓன் கக்கா. தட்ஸ் நன் ஆஃப் யுவர் பிசினஸ். இதுல என்ன நடக்குதுன்னா, இந்த பிள்ளைகளுக்கான எதிர்கால உலகத்தை நான் மட்டுமே சிருஷ்டிக்க முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். கிடையாது. இதன் வழியாக பிள்ளைகளின் உலகத்தை நீங்கள் சுருக்கி கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு பிள்ளைக்கு எவ்வளவு உரிமை மற்றவர்களிடம் இருக்கிறது, மற்றவர்களுக்கு உங்கள் பிள்ளை மீது எவ்வளவு உரிமை இருக்கிறது என்பதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. நம்ம பிள்ளைகளுக்கு யார் மேலே உரிமை இல்லை, நம்ம பிள்ளைகள் மேலே யாருக்கும் உரிமை இல்லை.
ஒரு அவசரத்தில் சித்தப்பா கண்டிச்சுட்டா கூட என் பிள்ளைய நானே கண்டிச்சது கிடையாது, நீங்கள் எப்படி கண்டிக்கலான்னு மல்லு மல்லு உங்கள் குழந்தைகிட்ட போயிருங்க. உங்களுக்கு நாத்தனாருக்கும் உரிமை பிரச்சனை எங்கிருந்து தொடங்குகிறது? இங்கிருந்து தொடங்குகிறது. அந்த வேணும்னே நீங்கள் அந்த முன்னால் நீங்கள் அத்தை முன்னால் அடிக்க முடியாது பிள்ளைய, தெரியுமா? நீங்கள் வேணால் உங்களுக்கு மூத்தாருங்க யாராக இருந்தால் பெரியவங்க இருந்தால் கேட்டு பாருங்க. இங்கே மூத்தவங்களாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அத்தைக்காரங்க முன்னால் சொந்த பிள்ளைய கை நீட்ட முடியாது. வெடுக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு கட கட கடன்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது, நிறுத்தலாம் முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் சமாதானம் பண்ணி உங்கள் நாத்தனார்கிட்ட சமாதானம் பேசி அவங்க அழுது 2 பேரும் கட்டி உருண்டு அதுக்கப்புறம் தான் பிள்ளைய வீட்டுக்கு விடுவாங்க. அந்த 3 நாள் அவனை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கெடுத்துருவாங்க. 3 days சிக்கன் மட்டன் எல்லாம் பொன் பிள்ளைலாம் இருக்காது. ஆனால் அத்தைக்காரி அடிக்க விட மாட்டான். அதான் தன் தந்தையின் முகம், அவங்க அண்ணனின் முகம், அது ஒரு இமோஷன். நீ என் முன்னால எப்படி என் பிள்ளைய அடிக்க போச்சுமாங்க, என் பிள்ளைய அடிக்க நான் உன்ட்ட கேட்க நீங்கள் கேட்க முடியாது. There is a social construction in every other family. We lost almost everything and we are trying to make the best out of it. இருக்கக்கூடிய பெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் மாடலை உடச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பெஸ்ட் ஆஃப் த மாடலை we are trying to construct. There is a format already available, we are not following it.